Hare Krishna. Hare Krishna. So Bhagavatam நம்ம கண்டினியூ பண்ணலாம். அதுக்கு முன்னாடி ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. நமஸ்கிருப்தம் நரம் செய்வோ நரோத்தமம் தேவ சரஸ்வதி வியாதோஜே உதீரயே நஷ்டப்ராயேஷு பத்ரேஷு நித்யம் பாகவத சேவையா பகவதி உத்தம ஸ்லோகே பக்தி பவதி நைஷ்டிகி. Hare Krishna. Hare Krishna. Sorry, record. Only or thora record pannidren na. Hare Krishna. Shri Vaso yasyorah panapatram mukam drisham bahavo lokapalanam saranganam padambujam. Hare Krishna. Synonyms. Hare Krishna Mataji. Vasikava Mataji. Hare Krishna Mataji. Hare Krishna. Striyo nivaso yashyore panapatram mukam trisham bahavo lokapalanam saranganam padambujam. Sriya Sri Deviyin Nivasa Vasipidam Yashya Yaruடைய உர மார்பு பானபாத்திரம் அருந்தும் பாத்திரம் முகம் முகம் திருஷாம் கண்களில் பாகவ கரங்கள் லோக பாலானாம் பரிபாலனம் செய்யும் தேவர்களின் சாரங்கானாம் கருப்பொருளை அல்லது சாராம்சத்தை பற்றி பேசிக்கொண்டும் பாடிக்கொண்டும் இருக்கும் பக்தர்களின் பல அம்புஜம் தாமரை பாதங்கள். மொழிபெயர்ப்பு. பகவானின் மார்பு ஸ்ரீதேவியின் வசிப்பிடமாகும். நிலவை போன்ற அவரது முகம் அழகு பொருட்களை எல்லாம் பருகிவிட விரும்பும் கண்களுக்கு அருந்தும் பாத்திரமாகும். அவரது கரங்கள் லோக பரிபாலனம் செய்யும் தேவர்களுக்கு இழைப்பாரும் இடங்களாகும். மேலும் அவரது தாமரை பாதங்கள் பெருமானை தவிர வேறு எதையும் ஒருபோதும் பேசாத பாடாத தூய பக்தர்களின் புகலிடமாகும். பொருளுரை. வெவ்வேறு பிரிவுகளைச் சேர்ந்த மனிதர்கள் உள்ளனர். இவர்கள் அனைவரும் வெவ்வேறு பொருட்களில் வெவ்வேறு இன்பங்களை தேடி அலைகின்றனர். லட்சுமி தேவியின் அனுக்கிரகத்தை தேடுபவர்களுக்கும் உள்ளனர். பகவானுடைய ஆன்மீக உலகமாகிய சிந்தாமணி தாமதத்தில் கோடிக்கணக்கான லட்சுமி தேவிகள் பயபக்தியுடன் அவருக்கு எப்பொழுதும் சேவை செய்கின்றனர் என்ற தகவலை இத்தகைய மனிதர்களுக்காக வேத நூல்கள் வழங்குகின்றன. இந்த சிந்தாமணி தாமத்தில் உள்ள எல்லா மரங்களும் கற்பக கோவிந்தம் ஆதி புருஷம் தம்மகம் பஜாமி பிரம்ம சம்ஹிதை மரங்களாகும். அங்குள்ள கட்டிடங்கள் சிந்தாமணி கற்களால் ஆனவையாகும். பகவான் கோவிந்தன் அங்கு அவரது இயற்கையான தொழிலாகிய சுரபி பசுக்களை மேய்ப்பதில் ஈடுபட்டுள்ளனர். பகவானுடைய தேக அம்சங்களால் நாம் கவரப்படுவோமானால் மேற்கூறிய லட்சுமி தேவிகளை தானாகவே நம்மால் காண இயலும். அருவவாதிகள் கொண்டுள்ள வரட்டு கற்பனையான பழக்கத்தினால் அவர்களால் இத்தகைய லட்சுமிகளை காண முடிவது இல்லை. சிருஷ்டியின் அழகால் கவரப்பட்டுள்ள ஓவியர்கள் பூரண திருப்தியை பெற பகவானின் அழகிய முகத்தை காண்பது நல்லது. பகவானின் முகம் அழகே வடிவானதாகும். அழகிய இயற்கை என்று அவர்களால் அழைக்கப்படுவது அவரது சிரிப்பாகும். பறவைகளின் இனிய பாடல்கள் என்று அவர்களால் அழைக்கப்படுவது பகவானின் மெல்லிய குரல் ஓசையாகும். பிரபஞ்ச பரிபாலனத்தை நிர்வகிக்கும் தேவர்கள் உள்ளனர். நாட்டு நிர்வாகத்தை நடத்தும் அற்பமான நிர்வாக கடவுள்களும் உள்ளனர். இவர்கள் நாட்டின் எதிரிகளிடம் அச்சம் கொண்டு வாழ்கின்றனர். ஆனால் பகவானின் கரங்களில் இவர்கள் புகலிடம் கொள்வார்கள். ஆனால் எதிரிகளின் தாக்குதல்களில் இருந்து பகவானால் அவர்கள் எப்பொழுதும் பாதுகாக்கப்படுவார்கள். நிர்வாக பொறுப்பில் ஈடுபட்டுள்ள பகவானின் உண்மையான சேவகர் ஒருவர் மிகச்சிறந்த நிர்வாகியாக இருப்பார். அவரால் பொதுமக்களின் உரிமையை நன்கு பாதுகாக்க முடியும். பெயரளவாக மட்டுமே உள்ள மற்ற நிர்வாகிகள் பிழைகள் செய்து மக்களை கடும் துன்பத்தை நோக்கி அழைத்து செல்கின்றனர். நிர்வாகிகளால் பகவானுடைய கரங்களின் பாதுகாப்பின் கீழ் பத்திரமாக இருக்க முடியும். அனைத்திற்கும் கருப்பொருளாக இருப்பவர் பரமபுருஷர் ஆவர். அவர் சாரம் என்று அழைக்கப்படுகிறார். மேலும் அவரை பற்றி பாடிக்கொண்டும்
பேசிக்கொண்டும் இருப்பவர்கள் சாரங்கர்கள் அல்லது தூய பக்தர்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். தூய பக்தர்கள் பகவானின் தாமரை பாதங்களை அடையவே எப்பொழுதும் ஆசைப்படுகின்றனர். தாமரையில் ஒரு வகை தேன் உள்ளது. அது பக்தர்களால் பக்தியுடன் சுவைத்து அனுபவிக்கப்படுகிறது. அவர்கள் எப்பொழுதும் தேனை தேடி அலையும் தேனீக்களை போன்றவர்கள் ஆவர். கௌடிய வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் வரும் மிகச்சிறந்த பக்தரும் ஆச்சாரியருமான ஸ்ரீல ரூப கோஸ்வாமி தம்மை ஒரு தேனியுடன் ஒப்பிட்டு இந்த தாமரை தேனை பற்றிய ஒரு பாடலை இயற்றியுள்ளார். எம்பெருமானே கிருஷ்ணா, தங்களுக்கு என்று பணிவான வணக்கங்கள். தங்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். தேனியை போன்ற என் மனம் தேனை தேடி அலைகிறது. எனவே தெய்வீகமான தேனுக்கு ஆதாரமாக உள்ள தங்களுடைய தாமரை பாதங்களில் தேனியை போன்ற என் மனதிற்கு ஓரிடத்தை அழைக்கும்படி வேண்டுகின்றேன். பிரம்மாவை போன்ற மிகப்பெரிய தேவர்கள் பல ஆண்டுகளாக ஆழ்ந்த தியானத்தில் ஈடுபட்டிருந்த போதிலும் அவர்களால் உங்களுடைய தாமரை பாதங்களில் உள்ள நகங்களின் ஒளியை கூட காண முடியவில்லை என்பது எனக்கு தெரியும். இருப்பினும் குறையற்ற பகவானே, நீங்கள் சரணடைந்த பக்தர்களிடம் மிகவும் கருணை கொண்டவர் என்பதால் என்னுடைய ஆசையை நிறைவேற்ற வேண்டுகின்றேன். மாதவா, தங்களுடைய திருவடி தொண்டை செய்வதிலும் எனக்கு உண்மையான விருப்பம் இல்லை என்பதும் எனக்கு தெரியும். ஆனால் பகவானாகிய தாங்கள் நினைத்திற்கரிய சக்தி படைத்தவர் என்பதால் சாத்தியமற்ற செயலையும் தங்களால் செய்ய முடியும். தங்களுடைய தாமரை பாதங்கள் ஸ்வர்க ராஜ்யத்தின் அமிர்தத்தையும் ஏளனம் செய்யக்கூடியதாகும். அவற்றால் நான் மிகவும் கவரப்பட்டுள்ளேன். எனவே நித்திய புருஷரே, தயவு கூர்ந்து தங்களுடைய தாமரை பாதங்களில் என் மனதை நிலைபெற செய்யுங்கள். இதனால் திவ்யமான உங்களுடைய தொண்டின் சுவையை என்னால் நித்தியமாக சுவைத்து அனுபவிக்க இயலும். பகவானின் தாமரை பாதங்களில் வைக்கப்படுவதில் பக்தர்கள் திருப்தி அடைகின்றனர். அவரது அழகிய முகத்தை காணவோ அல்லது வலிமை மிக்க அவரது கரங்களால் பாதுகாக்கப்படவோ அவர்கள் விரும்பவில்லை. இயற்கையாகவே அவர்கள் அடக்கமுள்ளவர்களாக உள்ளனர். இத்தகைய அடக்கமுள்ள பக்தர்களிடம் பகவான் எப்பொழுதும் பாரபட்சம் கொண்டவராக இருக்கிறார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி மியூட்ல இருக்கீங்க. ராதிகா மாதாஜி மியூட்ல இருக்கீங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சாரி, நான் காலையில குடிச்சிட்டே நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். சோ இப்போ என்ன சொல்றாங்கன்னா, நம்ம எல்லாருமே பார்த்திருக்கோம் அந்த பாட்டுக்குள்ள. சிந்தாமணி பிரக்ரசத்ம சுகல்ப விருக்ஷா லக்ஷாபிதேஷு சுரபி அபிபாலயந்தம் லக்ஷ்மி சஹஸ்ர சத சம்பிரம சேவியமானம் கோவிந்தமாதி புருஷம் தமஹம் பஜாமி. அதுதான் இங்க சொல்லியிருக்காங்க. லக்ஷாபிதேஷு சுரபி, அதாவது சுரபி நிறைய கவு, அதாவது சுரபி கவுஸ் நீங்க சொல்றாங்க இல்லையா, அதுதான் நம்மளோட ஸ்பெஷல் கவுஸ். அங்க என்னன்னா பால் வந்து கறந்துட்டே இருக்கும், நிக்கவே நிக்காது. அவ்வளவு திக்கு பால், தண்ணி இல்லாத பால், நம்ம ஊர் மாதிரி இல்ல. அப்புறம் சஹஸ்ர சேவையானவனா இந்த நம்ம தேவதைகளுக்கு அவ்வளவு பேர் சேவை பண்றாங்க. சிந்தாமணி தாமான்னு அந்த இடத்த சொல்றாங்க. இது வைகுண்டம். இங்க வந்து அதனாலதான் கிருஷ்ணர் நம்மளை கூப்பிடுறாங்க சேவைக்குன்னா. அவருக்கு வந்து ஷார்ட் ஸ்டாஃப்னு இல்லை, நிறைய பேர் இருக்காங்க. ஆனாலும் நம்ம அவர்கிட்ட போய் சேரணும்ன்றதுக்கோசரம், ரைட்? இது வந்து ரொம்ப அழகான, இது வந்து ஆட்டோமேட்டிக்கா. அதனாலதான் பாத சேவனமோட பெரிய எக்ஸாம்பிளும் லக்ஷ்மி மாதாஜி தான். நிறைய பேர் கேட்பாங்க, ஏன் லக்ஷ்மி மாதாஜி பாதத்துல உட்காந்துருக்காங்கன்னா அவங்களுக்கு அது பிடிக்கும், அதனால அவங்க அந்த சேவை செய்யறாங்க. அதனாலதான் நம்ம சைத்தன்யா மகாபிரபு கூட சொல்றாரு కదా, அந்த காலோட நீ வந்து என்ன வந்து அந்த சாகர சாம்பிரத்துல இருந்து என்னை தூக்கி அந்த காலோட ஆட்டம், நேத்து படிச்சோம் இல்லையா 5வது ஸ்லோகம், அங்க வந்து என்ன உட்காரவி அப்படின்னு சொல்லிட்டு அவரு கிளியரா சொல்றாரு. இம்பர்சனஸ்க்கு வந்து இது வந்து தெரியாது, அவங்களுக்கு வந்து இது இப்படிதான் இருக்கணும் அப்படி இருக்கக்கூடாதுன்றது வந்து அவங்களுக்கு. ஏன்னா அவங்க வந்து பிரம்மஜோதி தான் தெரியும் அவங்களுக்கு. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஆண்டவன் வந்து ஒரு எனர்ஜி, ரைட்? ஆண்டவன் எனர்ஜி கூட தான், இல்லைன்னு சொல்லுங்க. ஆனா எனர்ஜி மாத்திரம் இல்லை. அதனால வந்து அவங்களால வந்து அந்த கம்ப்ளீட் சச்சிதானந்த்ன்றதுல சத்து ஒண்டிதான் அவங்களுக்கு தெரியுமே தவிர அந்த ஆனந்தம் ஃபீச்சர் அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணவே முடியாது, ரைட்? சோ அதனால வந்து கிருஷ்ணர்னா என்ன, அது ஒரு சாரம், ரைட்? அது கிருஷ்ணர்னா எல்லாமே நம்மளே பார்த்திருக்கோம், சம்பூதன், ரைட்? அது கம்ப்ளீட், அவர் இண்டிபெண்டன்ட், ரைட்? அந்த சாரத்தை வந்து ரசிக்கணும்ன்ற ஒரு ஆசை ஒண்டிதான் டிவோட்டீஸ் இருக்குன்றத பார்க்கணும். அப்போ இவ்வளவு தேவர்கள் எதுக்கோசரம் தேவர்கள் இருக்காங்கன்றத வந்து எதுக்கு சொல்றாங்கன்னா,
அத்தனை தேவர்களும் ஒரு பர்பஸ் இருக்கு. அது என்ன பர்பஸ்னா, நம்ம இங்க வந்து தனியா இந்த லோகத்தை ஆளணும்னு நம்மளுக்கு இருக்கிற ஆசையை நிறைவேற்றதுக்கு நிறைய நம்மலாம் பசங்க வந்து நான் தனி வீட்டுல இருக்க போறேன், நான் ஹாஸ்டல்ல இருக்க போறேன்னாலும் சரி போடா எப்படி வேணா இருடா நம்ம சொல்ல மாட்டாங்கல்ல. அவங்க வந்து ஃபேனு, ஒரு பெட்ஷீட்டு, பக்கெட் எல்லாம் அரேஞ்ச் பண்ற மாதிரி இவர் இந்த உலகத்துக்கு நம்மளுக்கு தேவைப்படுற எல்லா சாமான்களும் அரேஞ்ச் பண்றாரு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நம்ம அடுத்த ஸ்லோகத்துக்கு போலாம். 1.11.27 Hare Krishna. Sita tapatravya janer upashkritah rasuna varsir abhivarshita pati pishanga vasa vanamalaya prabhu gano yathar kodupa chapa vaidyuthai. Hare Krishna. Hare Krishna Mataji. Hare Krishna. Sida Pdravyajanair upaskritaha prasuna varshay abhivarshitapati Pishangavasha vanamalaya babau Ganayadartha oduba shaba vaityudaihi Sida Adapatra Vakunda Venkudai Vyajanai ஒரு வெண்சாமரத்தால் உபஸ்கிருத சேவை செய்யப்பட்டு பிரசூன மலர்கள் வர்ஷை மழைகளால் அபிவர்ஷித இவ்வாறு மூடப்பட்டு பதி சாலையில் பிசங்கவாசா மஞ்சள் நிற ஆடைகளால் வனமாலையா மலர் மாலைகளால் பபௌ இது இப்படி ஆயிற்று கன மேகம் யதா போல் அர்க்க சூரியன் உடுப சந்திரன் சாப வானவில் வைத்யுதை மின்னலால். மொழிபெயர்ப்பு. பகவான் துவாரகையின் போது சாலையில் சென்ற பொழுது வெண்குடை ஒன்று அவருடைய தலையை சூரிய ஒளியிலிருந்து பாதுகாத்தது. வெள்ளை இறகுகளை கொண்ட விசிறிகள் அரைவட்டமாக அசைந்தன. மேலும் சாலையின் மேல் மலர்கள் பொழிந்தன. அவரது மஞ்சள் நிற ஆடைகளும் மலர் மாலைகளும் காண்பதற்கு இருண்ட மேகம் ஒன்றை சூரியன், சந்திரன், மின்னல் மற்றும் வானவில் ஆகியவை ஒரே நேரத்தில் சூழ்ந்து கொண்டிருந்ததை போல் காணப்பட்டன. பொருளுரை. சூரியன், சந்திரன், வானவில் மற்றும் மின்னல் ஆகியவை ஒரே நேரத்தில் ஆகாயத்தில் தோன்றுவதில்லை. சூரியன் இருக்கும் பொழுது சந்திர ஒளி அற்பமானதாக மாறிவிடுகிறது. மேலும் மேகங்களும் ஒரு வானவில்லும் இருக்கும் பொழுது மின்னல் தோன்றுவதில்லை. பகவானின் தேக வர்ணம் புத்தம் புதிய மழை மேகத்தை போன்றதாகும். இங்கு அவர் மேகத்துடன் ஒப்பிடப்படுகிறார். வெண்சாமரத்தின் அசைவு நிலவுடன் ஒப்பிடப்படுகிறது. மலர்களின் பொழிவு நட்சத்திரங்களுடன் ஒப்பிடப்படுகின்றன. அவரது மஞ்சள் நிற ஆடைகள் வானவில்லுடன் ஒப்பிடப்படுகின்றன. இவை அனைத்தும் ஒரே நேரத்தில் ஆகாயத்தில் தோன்றுவது சாத்தியமல்ல. ஆனால் பகவானுடைய நினைத்திற்கரிய சக்தியினால் சாத்தியமற்றதும் சாத்தியமாக்கப்படுகிறது. ஆனால் துவாரகாபுரியின் சாலைகளில் அவர் செல்லும் பொழுது அழகு மிகுந்த ஒரு சூழ்நிலை உருவாக்கப்பட்டது. அதை இயற்கை அற்புதத்தை பற்றிய வர்ணனை தவிர வேறேதேனோடும் ஒப்பிட முடியாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நம்ம 10th சாப்டர்லயே இதை பார்த்தோம், ரைட்? அப்புலன்சஸ். கிருஷ்ணர் வந்து பிரியர்ஸ் நம்ம அர்ஜுனர் கிருஷ்ணருக்கு விஸ்வரூபம் பார்த்த உடனே கொடுக்குறாரு நம்மளோட 11th சாப்டர்ல. அப்ப வந்து அவர் வந்து பிரியர்ஸ் வந்து எப்படின்னா லெஃப்ட்ல கொடுக்குறாரு, ரைட்ல கொடுக்குறாரு, மேல கொடுக்குறாரு, சைட்ல கொடுக்குறாரு. எதுக்குன்னே நம்மளுக்கு புரியாது. ஆனா அப்புறமா தான் நம்மளுக்கு பிரபுபாதா பர்பட் படிச்சப்பதான் தெரியுது இந்த மாதிரி அவர் ஏன் அப்படி பண்றாருன்னா, கிருஷ்ணர் ஒரு சைட்ல இருந்தா நம்ம நேர்ல கோயில் இருக்கு, நம்ம இப்படி கும்பிடுறோம். அவர் எல்லா சைட்ல இருந்தா எங்க கும்பிடுறதுன்னே நம்மளுக்கு தெரியாது இல்ல. அதே மாதிரி இது என்ன சொல்றாங்கன்னா, சந்திரன் இருக்கிறது ரேர் இருக்கும், பட் ரொம்ப லக்கி டைம் அந்த டைம், ரைட்? அதே டைம் வந்து கண்டிப்பா நம்மளால வந்து நம்மள ரெயின்போ வானவில்ல பார்க்கவே முடியாது, ரைட்? அந்த டைம் வந்து உங்களால நம்மள கிளவுட்ஸையும் பார்க்க முடியாது. சோ இந்த நாள் வந்து ஒரே டைம் ஆறுறது வந்து இம்பாசிபிள். ஆனா அந்த மாதிரி ஆற சான்ஸ் வந்து எப்போ கிருஷ்ணர் இருக்கச்சே அதுக்கு படமழகு அழகு தெரியுது. அது ஒன்றும் இல்லாம பூமழை, நம்ம வந்து ஹேல் ஸ்டார்ம் சொல்லுவோம், அதாவது மழையிலேயே ஐஸ்கியூப் விழுந்து பார்ப்போம். ஆனா நம்ம வந்து பூமழை பார்த்தது இல்லை. ஆனா நிறைய தடவை சில இடத்துல வந்து நிறைய பயங்கர காற்று இருக்கும். அப்ப வந்து இந்த பெரிய செடியில மரத்துல வந்து நிறைய எல்லோ ஃப்ளவர்ஸ் இருக்கும். அப்ப பாத்தீங்கன்னா அந்த பூவெல்லாம் வந்து நம்ம மேல விழும். நினைச்சு பாருங்க, அதே மாதிரி அப்படியே கோடி கோடியா அவ்வளோ பூக்கள் வந்து விழுந்துட்டே இருக்குன்னா எவ்வளவு அழகா இருக்கும், ரைட்? இதெல்லாம் எப்படி முடியும்னா கிருஷ்ணர் ஒருத்தர் அவர் விஷயத்துலதான். அதனால நம்மளால யோசிக்கவும் முடியாது, யூகிக்கவும் முடியாது. ஆனா இது கண்டிப்பா கிருஷ்ணர் விஷயத்துல நடக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. 1.11.28 போலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.
பிரவிஷ்டஸ்து கிரகம் பித்ரோ பரிஷ்வாக்தः ஸ்வமாத்ரிபிஹி வவதேஷீரசா சாப்த தேவகி பிரமுகா முடா. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. प्रविष्टस्तु ग्रहं पित्रो परिष्वक्तस्वमातृभिः भवन्ते शिरसा सप्त தேவகி பிரமுகாமுதா. பிரவிஷ்ட நுழைந்த பின், து ஆனால், கிரகம் வீடுகள், பித்ரோ தந்தையின், பரிக்ஷ்வத்த கழுவிக்கொள்ளப்பட்டனர், ஸ்வமாத்ருபி அவரது சொந்த தாய்களால், வவந்தே வணங்கினார், சிரசா அவரது தலை, சப்த 7, தேவகி தேவகி, பிரமுகா தலைமையிலான, முதா மகிழ்ச்சியுடன். மொழிபெயர்ப்பு. அவரது தந்தையின் வீட்டிற்குள் புகுந்ததும் அவரது உண்மையான தாயான தேவகியை தலைமையாக கொண்ட தாய்களால் அவர் கழுவிக் கொள்ளப்பட்டார். பகவானும் தமது தலையை அவர்களுடைய பாதங்களில் வைத்து அவர்களை வணங்கினார். பொருளுரை. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் தந்தையான வசுதேவர் அவரது 18 மனைவிகளுடன் தனித்தனி வீடுகளில் வாழ்ந்ததாக தெரிகிறது. அவர்களில் ஸ்ரீமதி தேவகி கிருஷ்ணரின் உண்மையான தாயாவார். ஆயினும் மற்ற மாற்றாந்தாய்களும் அவரிடம் சம அன்பு கொண்டிருந்தனர். இது அடுத்த பதத்தில் தெளிவாகும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரும் அவரது உண்மையான தாயை மாற்றாந்தாய்களிடமிருந்து வேறுபடுத்தி காணவில்லை. விழாவிற்கு வந்திருந்த வசுதேவரின் 7 மனைவிகளையும் அவர் சமமாக வணங்கினார். சாஸ்திரங்களின்படியும் 7 தாய்கள் உள்ளனர். 1 பெற்ற தாய், 2 ஆன்மீக குருவின் மனைவி, பிராமணரின் மனைவி, அரசரின் மனைவி, பசு, தாதி மற்றும் பூமி. இவர்கள் அனைவருமே தாய்களாவார். தந்தையும் ஆன்மீக குருமார்களில் ஒருவராவார். எனவே சாஸ்திர விதிகளின்படி தந்தையின் மனைவியாக உள்ள மாற்றாந்தாயும் ஒரு தாயாவார். அகில லோக நாயகரான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் மாற்றாந்தாய்களை ஒருவர் எப்படி நடத்த வேண்டும் என்பதை போதிப்பதற்காகவே ஒரு சீரிய மகனின் பாகத்தை ஏற்றுள்ளார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இவர் எல்லாமே நம்மளுக்கு பார்த்திருக்கோம். நம்ம கிருஷ்ணரோட ஸ்பெஷாலிட்டி என்ன? அவர் லிவ் பை அன் எக்ஸாம்பிள், ரைட்? அவர் நம்ம 3rd சாப்டர்ல பார்த்தோம். எல்லாரும் கிரேட் லீடர்ஸை ஃபாலோ பண்ணுவாங்க. அதுதான் என்ன சொல்றாங்க? ஹரே கிருஷ்ணா. யத்யத் ஆச்சரதி ஸ்ரேஷஸ் தத்தத் ஏவே தனோஜுனா சயத் பிரமாணம் குருதே லோகஸ்ததனு வர்த்ததே. 3.19 20 ஜனக மகாராஜா குறிக்குது. அதுக்கப்புறம் 23ல இருந்து என்ன, நம்ம கிருஷ்ணரே அந்த மாதிரி தான் வாழ்ந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ அவர் வீட்டுக்கு வந்த உடனே என்ன பண்றாருன்னா, அங்க இருந்த எல்லா தாய்களையும் அவர் கட்டி பிடிக்கிறாரு. அவ்வளோ, அதாவது காலில் விழுந்து பக்தியா அவ்வளோ எடுத்த உடனே அப்படிதான் ஆரம்பிக்கிறாரு. ஏன்னா அவருக்கு அவ்வளோ மரியாதை. இந்த தாய்கள் எல்லாம் அவரோட நிஜமான அம்மா, அதாவது தேவிக்கு அம்மாவோட எல்லாம் ஒன்னா இருக்காங்க. இப்போ ஏன் எல்லா தாய்கள் அப்படின்னு சொல்றாங்கன்னா, இப்போ நம்ம சாஸ்திரப்படி 7 பேர் தாய்க்கு சமானம். ஒண்ணு நம்மள பெற்ற தாய், ரைட்? இன்னொருத்தங்க ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரோட வைஃப், ரைட்? அண்ட் எந்த பிராமணரா இருந்தாலும் அவங்களோட மனைவி, அப்புறம் ராஜாவோட மனைவி ராணி, அப்புறம் நம்மளோட கவு, அண்ட் நர்சனா யாரு பிரசவம் பாக்குறாங்களோ அவங்கள, அப்புறமா பூமி தாய். இந்த 7 எப்பவுமே நம்ம கலங்கப்படுத்தக்கூடாது. இதுக்குதான் நீங்க பாத்தீங்கன்னா திரௌபதி அவங்க என்ன சொல்றாங்க, நம்ம அஸ்வத்தாமா திரௌபதியோட புத்திர இரவோட இரவு அந்த குழந்தைங்களை அழிச்ச அப்புறம் கூட அவங்க அர்ஜுனரும் கிருஷ்ணரும் போயிட்டு அஸ்வத்தாமாவை கூட்டிட்டு திரௌபதி முன்னாடி வைக்கிறாங்க. எந்த அம்மாவா இருந்தாலும் என்ன பண்ணுவாங்க, நீ கொலை பண்ணாத நானே கொலை பண்றேன்னு சொல்லுவாங்க. அதுவும் சத்திரியா, ரைட்? திரௌபதி நம்மள மாதிரி ஆர்டினரி பெண் இல்லை. வச்சு பாருங்க, அவங்களை இன்சல்ட் பண்ணதால அவங்க அவ்வளவு வருடங்களுக்கு அப்புறம் கூட அந்த துரியோதனனோட தம்பி துஷாதனனோட ரத்தத்துலதான் நான் தலையில அதுக்கப்புறம் அதை பார்த்தப்பறம் தான் நான் குளிக்கவே தலையே கட்ட போறேன் அப்படின்னு ஒரு சபதம் எடுத்து அந்த சபதத்துக்கோசம் இருந்த ஒருத்தங்க தான் திரௌபதி. அப்படி இருக்கிறவங்க என்ன சொன்னாங்கன்னா, அஸ்வத்தாமாவை தயவு செஞ்சு கொலை பண்ணாதீங்க. ஏன்னா அவங்க நம்மளோட ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரோட பையன். அதனால என்னன்னா அவங்களோட தாய், அந்த ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரும் நம்மளுக்கு ஒரு தாய்க்கு சமானம். அவங்களோட தாய் என்னோட நிலைமை வரவே கூடாது. அந்த கொடுமை வேணவே வேணாம். அவங்க கணவன் இறந்தப்பமே அவங்களும் இறந்துருக்கணும். ஆனா அந்த பையனுக்கோசரம் தான் அவங்க உயிரோடு இருக்காங்க அப்படின்னு. சோ அவங்க அவங்க ஒரு தாய் ஸ்தானத்துல இருக்காங்க. அப்படியே ஒரு நிஜமான தாயா இருந்தாலே நம்ம என்ன பண்ணுவோம், இந்த மாதிரி ஒருத்தர் ரொம்ப மோசமான வேலை நம்மளோட சொந்த அண்ணா பண்ணியிருந்தா கூட என்ன பண்ணுவோம், இந்த மாதிரி குழந்தையே அழிக்கிற நிலவுக்கு வந்தானா
அவனை நம்ம சொந்த அண்ணா இருந்தாலும் நம்ம அம்மா என்ன ஆறாங்கலாம் நம்ம கவனிக்க மாட்டோம், ஃபர்ஸ்ட் எடுத்தோமா இது. ஆனா அந்த லெவலுக்கு அந்த காலத்துல வந்து சாஸ்திரத்தை கவனிச்சாங்க. அதே மாதிரி கவ் கிருஷ்ணர் இதுக்கு முன்னாடி கூட பார்த்தோம், ரைட்? அவர் வந்து எதுக்கு கோவிந்தா அப்படின்னு சொல்றாருன்னா, அவர் வந்து இந்த கவுக்கு வந்து, அதாவது எல்லா இந்த பசுக்களுக்கு அவர் வந்து சந்தோஷத்தை கொடுக்குறாரு. அதனாலதான் அந்த பேரும் அவருக்கு வந்துச்சு, ரைட்? அண்ட் அதையும் ஒரு தாயா தான் நினைக்கிறாங்க, ஏன்னா அது பால் கொடுக்குறது. அதனாலதான் கவு கில்லிங் வந்து இருக்கிறதுலயே பிராமணரையும் நம்மளோட பசு மாடுகளையும் அழிச்சா அதை விட பெரிய குற்றம் எதுவுமே இல்லை. இன்ஃபேக்ட் மும்பைல வந்து எல்லாருமே எந்த காஸ்டா இருந்தாலுமே பீஃப் ப்ரோஹிபிட்டட், அது வந்து பேன் பண்ணிருக்காங்க, ரைட்? இந்த மாதிரி குஜராத்ல கூட எங்கேயுமே யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு. சோ இதுதான் ஆக்சுவலா பார்த்தா தர்மிக் வேர். அந்த காலத்துல வந்து ராஜாங்கள் இருக்கிறச்சே வெறும் இது அதுன்றது இல்ல, எது சாஸ்திரப்படி கரெக்டோ அதை ஃபாலோ பண்ணாங்க. பட் அன்பார்ச்சுனேட்லி இன்னைக்கு எடுத்தீங்கன்னா சாஸ்திரங்கள்ல என்ன இருக்குன்றது அந்த லீடர்ஸ்க்கே தெரியாது. ஏன் வந்து ஒரு லீடர் வந்து ஒரு கண்ட்ரி அவங்க எத்தனை பேரை ரூல் பண்றாங்களோ அவங்க பண்ண பாவங்கள், அந்த குடிமகளோட பாவங்கள்ல 6% அவங்களுக்கு வந்து போய் சேரும். அது அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து கேர்ஃபுல்லா பண்ணுவாங்க. இப்ப எல்லாம் ஓட் பண்ணணும், பொலிட்டிக்ஸ், இது ஒண்டிதான் அவங்க மனசுல இருக்கு. பார்த்திருப்பீங்க யுதிஷ்டர் அவ்வளவு நல்லா அவர் இருக்கச்சே வந்து சொர்க்கமே பூமியில இருந்துச்சுன்ற லெவலுக்கு ஃபீல் பண்ணாங்க. பிரித்து மகாராஜ், பரத் மகாராஜ், இவங்கெல்லாம் வந்து நம்ம வந்து அவங்களத வந்து எப்பவுமே சொல்றாங்கல்ல, இப்ப யத்தியத ஆச்சரியத்தை அதை வந்து பார்த்து நம்ம கத்துக்கணும். நம்ம பசங்களும் நம்மளை பார்த்து கத்துக்கிறாங்க. அப்போ உடனே நம்ம என்ன பண்ணணும், நம்ம லீடர்ஸும் வந்து இந்த மாதிரி இந்த காலத்துல இருந்து அந்த ராஜாக்கள் எப்படி வாழ்ந்தாங்க அப்படின்றத பார்த்து கத்துக்கணும்ன்றது ரொம்ப முக்கியம். சாஸ்திரங்கள் விதிப்படி நடக்கிற ஒருத்தரும் அந்த ராஜாங்கம் அவ்வளவு சந்தோஷமாவும் செழிப்பாவும் இருந்துச்சு அப்படின்னு. ஹரே கிருஷ்ணா. அண்ட் கிருஷ்ணா வந்து சைத்த குருவாங்க, மனசுக்குள்ள இருக்கிற குரு. அதனால வந்து அவர் எப்படி இருந்தாரு, அவர் வந்து இன்க்ளூடிங் நம்ம ஸ்டெப் மதர் சொல்லுவோம் இல்லையா, மாதாஜி ஸ்டெப் மதருக்கு என்ன சொல்வீங்க தமிழ்ல? மாற்றான் தாய்கிட்டயும் அவர் அதே மாதிரிதான் இருந்தார், எந்த வேறுபாடும் இல்லாம. இன்ஃபேக்ட் கிருஷ்ணர் வந்து பூத்தனா, அவங்க வந்து பூத்தனா கூட லிபரேட் பண்ணி தாய் ஸ்தானத்துல இருந்தாங்க. எல்லாரும் கேட்டாங்க, பூத்தனா வந்து எப்படி நீங்க அப்படி பண்ண முடியும்னா, அவங்களும் தாய், ஏன்னா அவங்களும் எனக்கு பால் கொடுத்தாங்க அப்படின்னு. பாலோட விஷம், ஆனா நான் குடிச்சது பால் தானே, விஷத்தை நான் குடிக்கல இல்லையா, நான் அவங்க பால் குடிச்சதால அவங்களும் என்னோட தாய் ஸ்தானம். இது வந்து ஃபர்ஸ்ட் நம்ம கிளாஸ் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு வாரத்துல இந்த கேள்வி கேட்டோம்னா என்னடா இது அப்படின்னு நினைப்போம். ஆனா ஒரு வருஷத்துக்கு திட்டத்தட்ட நம்ம எல்லாரும் ஒரு வருஷம் ஜேர்னில இருக்கோம் இல்லையா. இப்போ நம்ம கேட்கறச்சே நம்மளுக்கு தெரியுது, அப்பா என்ன லெவலுக்கு கிருஷ்ணர். அதுக்குதான் பாகவதம் கூட ஒரு சாப்டரா நம்ம ப்ரொசீட் பண்ணணும். அதுவும் ஃபர்ஸ்ட் சாப்டர்ல அவர் எல்லா முக்கியமான கதைகளும் வந்து முடிச்சிருக்காரு. ஏன்னா ஒருவேளை இந்த டைம் இல்ல, ஏன்னா 18,000 ஸ்லோகங்கள் இருக்கு. ஒருவேளை நம்மளுக்கு பாகவதம் படிக்க டைம் இல்ல, முடியல, படிக்க சான்ஸ் இல்லைன்னா அட்லீஸ்ட் ஃபர்ஸ்ட் சாப்டர்ல அதோட சாரத்தை நம்ம புரிஞ்சுக்கணும்ன்றதாலதான். அதனாலதான் இந்த சாப்டர். ஹரே கிருஷ்ணா. தாஹா புத்திரம் அங்கம் அரோப்யா ஸ்நேஹ ஸ்னுதாபயோ தராஹ ஹர்ஷாவீவ லிதாத்மானஹ சிஷிசூர்நேத்ரஜேர்ச்சி ஜலைஹி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே புத்திரம் அங்கம் அரோப்ய ஸ்நேஹ ஸ்னுதபயோதரஹ ஹர்ஷவித் பலிதாத்மான சிசிஹர் நேத்ரைசர் ஜலைஹ. மாதாஜி கொஞ்சம் ஸ்க்ரோல். அவர்கள் அனைவரும் புத்திரர் அங்கம் மடியில் ஆரோப்பிய அமர்த்தியதும் ஸ்நேக ஸ்னுத பாசத்தால் நனைந்த பயோதரா ஸ்தனங்கள் பொங்கி வடிந்தன. ஹர்ஷ இன்பம், விஹ்வலி ஆத்மானா அதனால் பரவசம் அடைந்தனர். சிஷிக ஈரமான, நேத்ரைஜ கண்களிலிருந்து, ஜலை நீர். மொழிபெயர்: தங்களது புதல்வனை தழுவிக்கொண்ட அவர்கள் பிறகு அவரை தங்களது மடிகளில் அமர்த்தி கொண்டனர். தூய அன்பினால் அவர்களது ஸ்தனங்களிலிருந்து பால் சுரந்தது. ஆனந்த பரவசத்தால் கண்களிலிருந்து பெருகிய அவர்களுடைய கண்ணீர் பகவானை நனைத்தது. பொருளுரை: பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் விருந்தாவனத்தில் இருந்த பொழுது பசுக்களும் கூட அவரிடம் உள்ள பாசத்தினால் பால் சுரந்தன. அவரும் பாசமுள்ள ஒவ்வொரு ஜீவராசிகளிடமிருந்தும் பாலை கறப்பது வழக்கம். எனவே அவரது சொந்த தாய்க்கு சமமான நிலையில் இருந்த மாற்றாந்தாய்களை பற்றி சொல்ல தேவையே இல்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா. இது நம்ம ஆல்ரெடி பிரம்ம விமோக லீலா பார்த்திருக்கோம். அதுல என்ன ஆச்சு, நம்ம பிரம்மா இவர் எல்லாருக்குமே தெரியும், அதனால நான் ஷார்ட்டா சொல்றேன். இவர் நிஜமான கிருஷ்ணரா, இது ஆண்டவனா இருக்க சான்ஸே இல்லை, இப்படி எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருந்து அவங்க வாயில இருந்து அவங்க கையில இருந்து எல்லாம் சாப்பிடுறாரு அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரையும் கிட்னாப் ஒரு செகண்ட் தான் பண்றாரு. பட் அவரோட ஒரு செகண்ட் நம்மளோட ஒரு வருஷம் ஆயிடுது இல்லையா? அந்த டைம் கிருஷ்ணருக்கு பசங்களாவும் அந்த கண்ணுக்குட்டி எக்ஸ்பேண்ட் ஆகுது. இப்போ என்ன ஆகுதுன்னா, எல்லாருக்குமே பசங்கன்னா பாசம் இருக்கும், ஆனா அவங்களுக்கு அந்த டைம் தாங்க முடியாத பாசம். ஏன்னா நினைச்சு பாருங்க, கிருஷ்ணரே குழந்தையா இருந்தா எப்படி இருக்கும். அண்ட் நம்ம பசு மாட்டுக்கள்னா அந்த பசு கன்றுக்குட்டி கிட்ட அவ்வளோ ஆசை, அது கிட்ட ஓடி வரத்துக்குள்ளேயே அந்த பிருந்தாவனோட பூமி எல்லாம் தண்ணியால இல்ல பாலாலேயே நனைஞ்சு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கவனிச்சு கேட்டிருக்கோம். அதேதான் இங்கேயும் நடக்குது. இதே மாதிரி ரொம்ப நாள் அப்புறம், இதுதான் நான் நேற்று சைத்தன்ய மகாபிரபு கிளாஸ் எடுத்தே சொன்னேன், விப்ரலம்ப சேவை, விப்ரலம்ப பாவன்வாங்க. விப்ரலம்ப பாவனா பிரிவினால் நடக்கும் அந்த துக்கம், அந்த துக்கத்துல இருக்கிற அந்த சந்தோஷம். நிறைய தடவை நம்மளும் எப்பமாவது கொஞ்சோண்டு அளவுக்கு நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவோம். எப்படின்னா, நம்ம வீட்டை விட்டு டிராவல் பண்ணுவோம், எல்லாம் இருந்தாலும் நம்ம ஆக்சஸ் பண்ணாலும் எங்கேயோ ஒரு ஃபீலிங் இருக்கும், இன்னைக்கு நம்ம கிருஷ்ணருக்கு பால் வைக்கலையே, அவர் சாப்பிட்டிருப்பாரா அப்படின்னு எங்கேயோ ஒரு கொஞ்சம் பாவம். இன்ஃபேக்ட் நான் யாத்திரைக்கு போறச்சு கூட இது எனக்கு தோணுச்சு. எல்லாரையும் பார்ப்போம், அந்த கிருஷ்ணர் எல்லாரும் கிருஷ்ணர் ஒண்ணுன்னு நம்ம எவ்வளவுதான் சொன்னாலும் நம்ம வீட்டுல ஒரு கிருஷ்ணர் இருப்பாரு. அவர் நம்ம காலையில எந்திரிச்சு அவருக்கு பால் வச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் குடிப்போம், இல்ல தீர்த்தம் வைப்போம், ரைட்? அங்க அவ்வளவு கிருஷ்ணர் பார்த்தாலும் நம்மளுக்கு உள்ள எங்கேயோ ஒரு விப்ரலம்பம் எங்கேயோ கொஞ்சோண்டு தோணும். ஸ்பெஷலி ரொம்ப லாங் ஹவர்ஸ் ஃபிளைட்லயோ ட்ரெயின்லயோ இருந்தோம்னா நம்மளுக்கு ஆக்சஸ் கிடைக்காதப்போ நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம கொஞ்சம் லக்கி, ஏன்னா மொபைல் இருக்கு. சோ அதனால அட்லீஸ்ட் மொபைல் எடுத்து நம்ம போட்டோ எடுத்துட்டு பார்க்கலாம். ஏன்னா கிருஷ்ணர் அந்த ஃபார்ம் எங்க வேணா நம்ம நினைச்சு கூட பார்க்கலாம். மனசளவு நம்ம பார்த்தோம் இல்லையா, வுட், பெயிண்டிங், ஜுவல், பூமி, ரைட்? அண்ட் கிளே, அதாவது களிமண்ணு அப்படின்னு சொல்றது கூட அதுக்குள்ள சாமி இருக்காரு அப்படின்னு. இந்த மாதிரி நிறைய மெட்டல், ரைட், ஜுவல், இதெல்லாம் இருக்கிறதோட மனசளவுலையும் நம்ம யோசிச்சு கிருஷ்ணரை நம்ம முன்னாடி கொண்டு வந்துக்கலாம் அப்படின்றதுதான் அச்ச விக்கிரகாவோட ஸ்பெஷாலிட்டி. அந்த அச்ச விக்கிரகமா தூக்கிட்டு போறவங்களும் இருக்காங்க. ஆனா சிலர் டிஸ்டர்ப் பண்ணாதவங்க போட்டோ எடுத்துட்டு அதை எங்க வேணா எடுத்துட்டு போகணும். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. அதா விசத்ஸ்வா பவா நம் சர்வகாமம் அனுதமம் பிராசதாயத்ர பத்மீனா சஹஸ்ராணி ச சோதசா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அதா விசத்ஸ்வ பவனம் சர்வ காமம் அனுத்தமம் பிரசாதாயத்ர பத்னியாம் சஹஸ்ராணி சோடச. அதன் பிறகு அவிசத் புகுந்தார், ஸ்வபவனம் சொந்த அரண்மனைகள், சர்வ எல்லா, காமம் ஆசைகள், அனுத்தமம் முற்றிலும் பூரணமாக இருந்த, பிரசாதா அரண்மனைகள், யத்ர எங்கு, பத்னீனா என்ற எண்ணிக்கையை கொண்ட மனைவிகள், சஹஸ்ராணி ஆயிரக்கணக்கான, ச அதற்கு மேலும், சோடச 16 மொழிபெயர்ப்பு. அதன் பிறகு பகவான் முற்றிலும் பூரணமாக இருந்த அவரது சொந்த அரண்மனைகளுக்குள் புகுந்தார். 16,000க்கும் அதிகமான எண்ணிக்கையை கொண்ட அவரது மனைவிகள் அவற்றின் வாழ்ந்தனர். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு 16,108 மனைவிகள் இருந்தனர். அவர்களில் ஒவ்வொருவருக்கும் தேவையான சுற்றுச்சுவர் மற்றும் தோட்டம் ஆகியவற்றுடன் தேவையான எல்லா சாமான்களுடனும் கூடிய ஓர் அரண்மனை இருந்தது. இந்த அரண்மனைகளை பற்றிய முழு விவரம் 10வது காண்டத்தில் தரப்பட்டுள்ளது. எல்லா அரண்மனைகளும் மிக சிறந்த சலவை கற்களால் ஆனவையாகும். ரத்தினங்களால் வெளிச்சமாக்கப்பட்டிருந்த அவை தங்க சரிகைகளுடன் கூடிய சித்திர தையல் வேலைகளால் நன்கு அழகுபடுத்தப்பட்டிருந்தன. மெத்தென்ற பட்டு ஜமுக்காலங்களும் தொங்கும் திரைகளாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்தன. பரமபுருஷர் வலிமை, சக்தி, செல்வங்கள், அழகு, அறிவு மற்றும் துறவு ஆகிய அனைத்தையும் பூரணமாக கொண்டவராவார். எனவே பகவானுடைய வேற்றுவதற்கு எதுவுமே தேவைப்படவில்லை. பகவான் எல்லையற்றவர் என்பதால் அவரது விருப்பங்களும் எல்லையற்றவைகளாக, மேலும் உபகரணங்களும் எல்லையற்றவைகளாகவும்
எல்லையற்றவையாகும். அனைத்தும் எல்லையற்றவையாக இருப்பதால் அது எங்கும் இங்கு சர்வ காமம் அல்லது விருப்பத்தக்க எல்லா பொருட்களையும் கொண்டது என்று சுருக்கமாக விவரிக்கப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ ஹரே கிருஷ்ணா. சோ லாஸ்ட் ஸ்லோகம் இன்னைக்கு. சோ என்ன சொல்ல வராங்க, கிருஷ்ணர் வந்து நம்மளுக்கு எல்லாருமே தெரியும் என்ன ஆச்சு. அவர் அசுரர்கள் அவங்க அந்த சத்ரியா குவீன் அவங்களோட பிரின்சஸ் அதாவது இளவரசிகளை கிட்னாப் பண்ணிட்டு போன அப்புறம் அவர் போய் சத்யபாமாவோட அவங்கள எல்லாம் ரட்சிச்சார். ஆனா அதுக்கப்புறமா அந்த கதை கண்டினியூ ஆகுது இல்லையா. ஏன்னா அவங்க வந்து மனைவி ஸ்தானத்துலதான் அவங்க இன்னொரு வீடு என்டர் பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா அதுக்கப்புறம் அவங்க வந்து எங்க போவாங்க, அவங்க வந்து அதுக்கப்புறம் அவங்க வாழவே கூடாது. ரைட். அதாவது அப்பா தந்தை வீட்டுல இருந்து கணவன் வீடு, கணவன் வீட்டுல இருந்து சுடுகாடு, இதுதான் அவங்களோட வாழ்க்கையா இருந்துச்சு. அதனாலதான் அந்த காலத்துல வந்து பையன் எப்படி இருக்கான்னு ரொம்ப பார்த்து ரொம்ப ஆலோசிச்சு கொடுப்பாங்க. ரைட். பெண்ணுக்கும் அந்த ரைட் இருக்கு. இப்பனா பிரச்சனையே இல்லை. ஓகே பிடிச்சிருக்கு வாழலாம், பிடிக்கலையா ஓகே டிவோர்ஸ் பண்ணிடலாம், இன்னொரு கல்யாணம் வாங்கலாம், அந்த மாதிரி வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளா இருந்தாங்க. ரைட். ஏன் இது சொல்றேன்னா அந்த காலத்துல வந்து அந்த மாதிரி 16 மனைவிகள் கல்யாணம் பண்ணிட்டு அதனால அவங்க வந்து சின்ன வயதுல இருந்தே கிருஷ்ணர் தான் கணவனா இருக்கணும்ன்ற ஆசை. இவங்க வந்து யாரு அப்படின்றது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ராமாயணத்துக்கு போகணும். சோ ராமாயணத்துல என்ன ஆகுதுன்னா கிருஷ்ணர் வரத்துக்கு முன்னாடி, அதாவது நம்மளோட அந்த யுகா பேர் என்ன சொல்லுவோம், அந்த யுகா ராமர் இருந்த இடம் வந்து திரேத யுகம். ரைட். சோ ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுக்கு சத்ய யுகா இருந்துச்சு, ரெண்டாவது துவாபர யுகா தான் இருக்கணும். ஆனா என்ன ஆகுதுன்னா திரேத யுகா வருது. ஏன் திரேத யுகா வருதுன்றது அந்த கதை உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஹரே கிருஷ்ணா, தெரியுமா? ஓகே, இல்லைன்னா நான் சொல்றேன். சோ திரேத யுகா வந்து வரக்கூடாது, அப்ப துவாபர யுகா தான் வர வேண்டியது இருந்துச்சு. அப்ப அகல்யாவோட கதை எல்லாருக்குமே தெரியும். அகல்யான்றவர் அவங்க வந்து இருக்கிறதுலயே ரொம்ப சத்திகள்லயே மிக பெரிய அவங்களாதான் இருப்பாங்க. அகல்யாவோட கணவன் யாருங்க இருக்கீங்களா? மாதாஜி ராமர் வந்து வனவாசம் போகும்போது அத்ரி முனிவரா? கௌதமா. இப்ப வந்து நம்மளோட அகல்யான்றவங்களோட கணவன் ஆனது கௌதமர். ரைட். அவர் வந்து என்ன ஆகுது அப்படின்றத நான் சொல்றேன். அந்த கதை உங்களுக்கு தெரியும், யாருக்காவது தெரிஞ்சா நீங்களே சொல்லலாம் அந்த கதை என்ன ஆச்சு இந்திரரோட அப்படின்னு. எஸ் மாதாஜி. சொல்லுங்க சுகன்யா மாதாஜி. கௌதம முனிவர் வந்து மார்னிங்ல வந்து ஸ்நானத்துக்காக போகணும் சரிங்களா. அப்ப வந்து இந்திரன் வந்து அகல்யா மேல ரொம்ப ஆசைப்பட்டுட்டு ஒரு சேவல் மாதிரி வந்து கூவுறாங்க. அப்போ இவர் வந்து விடிஞ்சிருச்சுன்னு ஸ்நானத்துக்கு போனோன்னே இவங்க வந்து இவரோட அகல்யாவோட சேர்ந்துடுறாங்க. கௌதம முனிவர்னு தான் நினைச்சிடுறாங்க அகல்யா. ஆனா அது வந்து இந்திரன் வந்து மாறுவேடத்துல வந்திருக்காரு அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியல. ஆனா இந்த உண்மை வந்து பின்னாடி தெரிய வரும்போது அகல்யாவை வந்து ஒரு கல்லா வந்து சபிச்சிடுறாரு யாரு, கௌதம முனிவர். அப்போ வந்து அவங்க பையன் வந்து ராமபிரான் கிட்ட போய் கேக்குறாங்க, இல்ல சொல்றாரு கௌதம முனிவர் கிட்ட வந்து அம்மா வந்து தப்பு பண்ணல, எந்த மாதிரிதான் நடந்துருச்சு அப்படிங்கறத எடுத்து சொல்றாரு. அப்ப சரி நீ வந்து ராமபிரான் வந்து வரும்போது அவரோட காலடிப்பட்டு திரேதாயுகத்துல வந்து நீ வந்து மறுபடியும் நார்மலா வருவ அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்போ வந்து ஸ்ரீராம பிரான் கிட்ட வந்து அவங்க பையன் போய் வேண்டிக்கிறாங்க, இன்னும் எத்தனை யுகங்கள் வந்து அம்மா இந்த மாதிரி இருக்க முடியும், நீங்க கருணை காட்டினா அம்மா வந்து இப்ப வர முடியும் அப்படிங்கும் போது அவர் வந்து யுகத்தையே வந்து ஓவர்லேப் பண்றாரு. துவாபர யுகம் வந்ததுக்கு அப்புறம் திரேதா யுகம் வரணும். ஆனா அகலிகைக்காக பக்தருக்காக அவங்க வந்து ஒரு யுகத்தையே வந்து ஓவர்லேப் பண்ணி. வெரி நைஸ். கரெக்ட். சோ ஹரே கிருஷ்ணா. அகல்யா அவங்க வந்து லிபரேட் ஆகணும்ன்றதுக்கோசமே அந்த துவாபர யுகான்றது 3வது ஆயிட்டு நம்மளோட திரேத யுகா 2வது வருது. ஏன்னா ராமர் லிபரேட் பண்ணணும்னு அந்த லெவலுக்கு வந்து டிவோட்டிஸ் கோசரம் யுகத்தையே மாத்திர கெப்பாசிட்டி கிருஷ்ணருக்கு இருக்குன்றத நம்ம பார்த்திருக்கோம். இப்போ வந்து என்ன நடக்கிறது இந்த கதையிலன்னா, நம்ம வந்து இதே மாதிரி இந்த மாதிரி யுகங்கள் மாத்தின மாதிரி இவங்க வந்து இவங்களை கல்யாணம் பண்ணிட்டு இவர் வந்தாரு இல்லையா, இவங்க எல்லாரும் வந்து அரண்மனைன்றது வந்து நம்ம நினைக்கிற மாதிரி இல்லை.
நம்மளுக்கு வந்து இப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு வைஃப் வச்சு மேனேஜ் பண்றது. இப்ப யாரையாவது கேட்டீங்கன்னா என்னமா அது இன்னொரு வைஃப், ஐயோ நீங்க வேற ஒரு பொண்டாட்டி வச்சே என்னால மேய்க்க முடியலங்க அப்படின்றாங்க. இப்போ நிஜமா பாத்தீங்கன்னா ஒரு வீடை நடக்கிறதுக்கு நம்ம 2 பேர் சாம்பலம் தேவைப்படுற லெவல் இருக்கு. ஏன்னா அவ்வளவு ஆசைகள் நம்மளுக்கு இருக்கு. ஆனா அந்த காலத்துல எடுத்தீங்கன்னாலும் மாராணிகள் வந்து எந்த ஆசையும் குறைபாடு இல்லை. நம்ம நேத்து கூட ராதா ராணிக்கு 25 குவாலிட்டிஸ் இருக்குன்னு பார்த்தோம். அதுல ஒண்ணு வந்து அவங்க நல்லா அலங்காரம் பண்ணிப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து ராணி, ரைட்? அவங்க வந்து விருந்தாவனோட மகாராணி. இன்னும் கூட இப்ப கூட விருந்தாவன் போனா ராதே ராதே தான் சொல்லுவாங்க, கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்ல மாட்டாங்க அங்க. அதுதான் அவங்களோட ஸ்பெஷாலிட்டி, ரைட்? சோ இதையே சொல்ல வரேன்னா இங்க இருக்கிற ராணிகள் வந்து எந்த விதத்திலயும் குறைச்சல் இல்லை. அவங்களுக்கும் வந்து அவர் அவ்வளவு அலங்காரம், அவ்வளவு சந்தோஷத்தை கொடுக்கறதுக்கு எல்லாத்தையும் அவர் கொடுத்து வச்சாரு. சோ கிருஷ்ணர்னாலே உங்களுக்கு தெரியும், ஆல் எனர்ஜி, ஆல் ஒபுலன்சஸ், ஆல் பியூட்டி, ஆல் நாலேஜ், ஆல் ரெனன்சியேஷன். சிலர் வந்து ஏன் இந்த கதை சொல்றேன்னா, இப்ப நிறைய பேர் வந்து ஐயோ இவர் வந்து இத்தனை மனைவிகள் கல்யாணம் பண்ணாரானா அதுக்கோசம் தான் ராமாயணத்துக்கு போனேன். இந்த மனைவிகள் யாரு அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? இவங்க எல்லாரும் வந்து நம்மளோட ராமாயணத்துல வந்த முனிகள், ரிஷிகள். ரிஷிகளா இருந்து தவங்கள் செஞ்சு அங்க வந்து என்னன்னா, அப்ப என்ன நடக்குதுன்னா, ஒரு நாள் வந்து அனுமான் வர்றாரு. அனுமான் வந்து அதான் அந்த கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும். லக்ஷ்மண் எல்லாம் காப்பாத்திட்டு அவருக்கு ரொம்ப பிடிச்ச உடனே அவர் என்ன பண்றாருன்னா, ராமர் போய் ஒரு செகண்ட் வந்து அனுமான கட்டி பிடிச்சிடுறாரு, ரைட்? அப்ப வந்து அனுமான் வந்து, ஏன்னா அனுமான் வந்து அந்த பாவத்துல அவர் ரொம்ப சேவகனாதான் இருந்திருக்காரு, ரைட்? இப்ப வந்து கட்டி பிடிக்கிற லெவலுக்கு அவர் எக்ஸ்பெக்டே பண்ணல. அவரால் தாங்கவே முடியல அப்படின்னு நின்றுடுறாரு, ரொம்ப சந்தோஷத்துல இருக்காரு. அப்போ வந்து அங்க பார்த்த ரிஷிகள் எல்லாம் ஐயோ இந்த பாவத்துல நம்ம ராமரை அனுபவிக்கணும் அப்படின்ற அவங்க ஆசை வந்து எப்போ நிறைவேறுதுன்னா, அப்போ இந்த எல்லா ரிஷிகள் தான் இந்த மாதிரி பெண்கள் கோபிகளா பிறக்குறாங்க. அவங்களதான் இவங்க அந்த ஆசையை நிறைவேற்றணும்ன்றதாலதான் இந்த ஜென்மத்துல கிருஷ்ணர் வந்து அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. சோ இந்த 16,000 பெண்களும் வந்து ஆர்டினரி பெண்கள், இவங்களும் வந்து ரொம்ப மிகப்பெரிய சக்தி இருக்கிற பெண்கள், ரைட்? அதான் இந்த துவாரகைக்கும் நம்மளுக்கும் என்ன வித்தியாசம்ன்றதை நம்ம வந்து நேத்தே பார்த்தோம், ரைட்? இவங்க வந்து டிவோட்டி, இவங்க வந்து பியோர், ரொம்ப அதை விட அதனால இவங்க எல்லாம் வந்து துவாரகையில இருக்காங்க. இங்க இருக்கிறது தான் இவங்களோட ரொம்ப மிகப்பெரிய ஸ்பெஷாலிட்டி ஆகும். சோ இதுதான் கதை. இதோட நம்ம பாகவதம் இன்னைக்கு நம்ம முடிச்சுக்கலாம். மாதாஜி ஸ்கிரீன் ஷேரிங் நீங்க நிறுத்திடலாம். ஹரே கிருஷ்ணா. சொல்லிடுறேன். வாஞ்சா கல்பத்ருப்யஸ்ச கிருபா சிந்தூபிய ஏவச்ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமஹ. ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் ஒரு தடவை அண்ட் தனேஸ்வரி மாதாஜிக்கும் சொல்லிடுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே, ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே, ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? டவுட் இருக்கா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி நேத்திக்கு சகஜியாசம் சொன்னீங்களா, அப்படின்னா என்ன மாதாஜி? சஹஜியா, ஓகே. சஹஜியானா இப்ப வந்து பக்தின்றது ஒண்ணு, ரைட்? இப்போ பக்தியிலேயே வேறு 3 லெவல் இருக்கு. நம்ம நியோஃபைட்னு சொல்லுவோம், ரைட்? அதாவது அப்புறம் உத்தமாதிகாரி, ஹையஸ்ட், நடுவுல இருக்கிறது மத்தியமாதிகாரி. இது 3 இல்லைன்னா ஒரே ஒரு கேட்டகரி ஏத்திஸ்ட், அதாவது அசுரர்கள் அப்படின்னு சொல்றது. இப்போ என்னன்னா பக்தி இருக்குன்றது, இப்ப வந்து நம்ம எல்லாம் கனிஷ்டாதிகாரி ஸ்டார்ட் பண்றது நம்ம ஒத்துக்கிறோம், ரைட்? அது இப்போ நம்ம எல்லாம் உத்தம அதிகாரின்னு எடுத்தா யாருமே இருக்க மாட்டாங்க. நம்ம வந்து பிரபுபாதா ஒண்டி சொல்லலாம் உத்தம அதிகாரின்னு, அதை தவிர வேற யாருக்குமே. ஏன்னா ஒண்டிதான் இந்த டிஃபரன்ஸ் எல்லாம் எதுவுமே இல்லை. ஃபாரின்ல இருக்கிறச்சே அவங்க பூஜைக்கு வருவாங்களாம். அப்ப பிரபுபாதா வரைச்சே இவங்களுக்கு டெய்லி வராலும் இவனுக்கு எப்படியாவது வரக்கூடாது. ஏன்னா அவங்க வந்து ரொம்ப டிஃப்ரெண்டா ட்ரெஸ் பண்ணுவாங்க. ரொம்ப ஷார்ட் மினி ஸ்கர்ட். நம்ம இங்க கூட நம்ம எல்லாருமே ஷார்ட்ஸ் டிஷர்ட்னு சுத்தி இருப்போம். பட் கோயிலுக்கு அந்த மாதிரி போக மாட்டோம்ல. ஆனா ரொம்ப ஷார்ட்டா போட்டு அப்படி வரக்கூடாது, இவங்க எப்படி போய் சொல்ல முடியும், வராதிங்கன்னு சொல்ல முடியாது. ஆனா அன்னைக்கு வந்து பிரபுபாதா வந்துட்டு அவங்க வந்து அவகிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி யூ லுக் வெரி பியூட்டிஃபுல், நீ ரொம்ப அழகா இருக்க, வா முன்னாடி உட்காந்து கேளு அப்படின்னு சொன்னாரு. அந்த பாவம், இதுதான் டிஃபரன்ஸ் உத்தமாதிகாரிக்கும் நம்ம எல்லாம், ரைட்? நம்ம எல்லாம் ரோட்ல வந்து ஒரு பொண்ணு வந்து அழகா போனாலும் நம்ம டிஸ்டர்ப் ஆயிடுவோம், கொஞ்சம் அசிங்கமா போனாலும் நம்ம அதை பார்த்து கமெண்ட் அடிப்போம். நான் ஆண்களை பத்தி சொல்லல, நம்ம பெண்களே அப்படிதான், ரைட்டா? அவங்க ட்ரெஸ் கொஞ்சம் அப்படி இப்படி போனா பசங்க பாக்குறாங்க, நம்மளே பாரு இப்படி இருக்காங்க அப்படின்னு.
ரைட். சோ நான் நிறைய இது வந்து நான் வந்து பக்தியில இருக்கிறவங்கன்னு இல்லை, நான் பர்சனலாவே நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருப்போம். இந்த மாதிரி எல்லாம் நம்மளையும் பார்த்து கமெண்ட் அடிச்சவங்க இருப்பாங்க, முன்னாடி சொல்லுவாங்க, நம்ம முன்னாடி சொல்லுவாங்க. இந்த மாதிரி எல்லாம் நிறைய வந்து கதைகள் நிறைய, அதாவது எல்லாருமே வந்து எல்லாருக்கும் வந்து காரசாரம் வேணும். அதனால வந்து கதைகள் வந்து பேசிட்டே இருப்பாங்க. ரைட். சோ ஏன் இதை சொன்னா, அந்த மாதிரி இருக்கிற இந்த உலகத்துல சஹஜான்றது யாருன்னா, சஹஜான்றவங்க வந்து நான் தான், அவங்க வந்து நியோஃபைட் ஸ்டார்டிங்ல தான் இருப்பாங்க. ஆனா அவங்க வந்து நான் தான் உத்தம அதிகாரி, நான் தான் அந்த கோபிகள் அப்படின்னு அந்த பாவத்திலேயே இருப்பாங்க. அவங்கள மாதிரியே ட்ரெஸ் பண்ணிட்டு, அவங்கள மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கிறது தப்பு இல்லை, ஆனா நான் தான் அந்த கோபி, நான் தான் ராதாராணி, நான் இந்த கோபி லலிதா, நான் தான் அதுன்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டு பிருந்தாவன்லாம் அவங்க வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு காலத்துல இது உண்மையா இருந்துச்சு மாயாப்பூர்ல, நிஜமாவே அந்த கோபிகள் அந்த பாவத்துல இருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் அவங்க எல்லாம் பிருந்தாவன் மூவ் ஆயிட்டு அதுக்கப்புறம் சஹஜியா, அதாவது நார்மலா இல்லாம இந்த மாதிரி அவங்களை இமிட்டேஷன், உண்மையா அவங்க இல்லை, ஆனா அவங்கதான் வந்து அவங்க கோபிகளாவே கன்வெர்ட் ஆயிடுவாங்க. அவங்க வந்து மாதுரிய ரசம், அதுதான் நம்ம சொல்றது. இப்போ வந்து நம்ம யாருக்குமே நம்மளோட ரசம் என்ன ரிலேஷன்ஷிப்போட ஆண்டவனா இருக்கும்னு நமக்கு தெரியாது. நம்மளா வந்து குழந்தையா பாத்துக்கிறோம், நம்மளா வந்து அவரை வந்து ஒரு தகப்பன் ஸ்தானத்துல பாத்துக்கிறோம், நம்மளா ஸ்நேகத்தனா பாத்துக்கிறோம் அப்படின்னு. ஒரு மீட்டிங்ல கூட ஒரு மாதாஜி சொன்னாங்க, மாதாஜி பெஸ்ட் வந்து சேஃப் வந்து என்ன தெரியுமா மாதாஜி, நான் என்ன சொல்றேன்னா, இது வந்து இது இங்கிலீஷ்ல இது சேஃப் வந்து நம்ம வந்து கிருஷ்ணரை குழந்தையா பாத்துக்கிறது. சோ அப்ப வந்து என்ன சொல்ல வரீங்க, கிருஷ்ணரை குழந்தையா பாத்துக்கிட்டா சேஃப், அப்போ கிருஷ்ணர் வந்து ஃப்ரெண்டா இருந்தா நம்மளுக்கு சேஃப் இல்லையா, இல்ல கிருஷ்ணர் நம்மளோட கணவனா இருந்தா நம்மளுக்கு சேஃப் இல்லையா? உங்களுக்கு புரியுதா நான் சொல்றது? ரைட். ஏன்னா நம்ம சேஃப்டி, கிருஷ்ணரே சேஃப்டி தான். அவர் எந்த பாவத்துல இருந்தாலும் அவர் கவனிப்பார். ரைட். அவர் சின்ன குழந்தையா இருந்தாலும் அவங்க அம்மாவை காப்பாத்தினார், காளியால போய் உலகத்தையே காப்பாத்தினார். நம்ம கோவர்தன் அவர் கணவனா இருந்து இவ்வளவு பேர் கல்யாணம் பண்ணிட்டு அவர் கவனிக்கலையா? இவ்வளவு பேர் கல்யாணத்தை பண்றதுக்கு முன்னாடியே அவர் காப்பாத்திட்டார். ரைட். அவர் சிநேகிதனா இருந்தா அர்ஜுனருக்கு வந்து தேர் ஓட்டி, அதை விட இறங்கவே வேண்டாம், தேர் ஓட்டினாங்க. தேர் தானே, நான் கூட என் ஃப்ரெண்டுக்கு டிரைவ் பண்ணுவேன்னு சொல்லலாம். பட் அந்த காலத்துல கூர்மையா ஷூ போடுவாங்க, பாயிண்டடா போடுவாங்க. அது ஏன்னு எனக்கே தெரியாது, இப்போ ஃபேஷன் என்ற பேர்ல போடுறாங்க. அப்போ என்னன்னா, போர்ல வந்து ப்ளூடூத் எல்லாம் இல்ல, நம்மள மாதிரி ப்ளூடூத் எல்லாம் வச்சுக்க முடியாது, கத்தவும் முடியாது, ஏன்னா ரொம்ப லவுடா இருப்பாங்க. அதனால தேர் ஓட்டிக்கு சொல்லணும் இல்ல டைரக்ஷன், ரைட்டா லெஃப்டான்றது, அது வந்து அந்த ஷூ எட்டு உதப்பாங்கன்னு நான் சொல்ல, பட் அந்த மூலமா அவங்க தொட்டு ரைட் ஷோல்டர் தொட்டா ரைட் சைட் போகணும், லெஃப்ட் ஷோல்டர் தொட்டா லெஃப்ட் போகணும். இப்ப அர்ஜுனர் அவர் அந்த மாதிரி பண்ணாரா கிருஷ்ணரான்னு எனக்கு தெரியாது, பட் அதுதான்ன்றது எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருந்தும் தேரோட்டத்துக்கு நினைச்சு பாருங்க, ஒரு சுச்சுவேஷன் வந்து கத்துறது கேட்கலன்னா இதுதான் இருக்கணும்ன்றதுதான் நம்ம யூகம். ரைட். அந்த நிலைமையிலயும் அவர் வந்து ஒத்துக்கிட்டு இருக்காருன்னா அவர் சிநேகிதருக்கு எந்த லெவலுக்கு இறங்கினார். இப்போ வந்து அவர் எந்த பாவத்துல இருந்தாலும் அவர் சேஃப். அவர் கையில இருக்கிற ஃப்ளூட் எப்பமாவது தொலைஞ்சு போயிருக்கா? நம்ம டெய்லி தேடுறோம், டெய்லி போடுற ஸ்பெக்ஸ தேடுறோம், கரெக்டா தேடுறோமா இல்லையா? சோ சம்டைம்ஸ் நம்ம யூஸ் பண்ற சோப்பு பிரஷ் கூட நம்ம வீட்டுல தேடும். அவர் வந்து எங்கெங்கயோ அந்த ஃப்ளூட்டை எடுத்து சுத்திட்டு இருக்காரு, ஏன்னா அதுக்கும் உயிர் இருக்கு. அதுதான் சாந்த ரசம். ரைட். எப்பமாவது அவர் தேடி தொலைச்சிட்டு ஐயோ என் ஃப்ளூட்டை காணோம் அம்மா தேடி கண்டுபிடிங்கன்னு ஒரு சுச்சுவேஷன் வந்திருக்கா? இல்ல. ஏன்னா அவர் அந்த லெவலுக்கு அவரோட டிவோட்டீஸ் மேல பக்தி வச்சிருக்காரு, அவ்வளவு பிரியம். டிவோட்டீஸ் அவருக்கு சர்வ் பண்றது ஒரு சைட், ஆனா அதுக்கு பல மடங்கு அவர் சர்வ் பண்றாரு. இப்ப வந்து இப்படி இருக்கிறச்சே சகஜியான்றது வந்து நிஜமான டிவோட்டீஸ் நினைச்சுக்கிறாங்க. அதுக்குதான் அந்த பாவம். நம்ம வந்து நம்மளுக்குன்னு ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கும், அது நம்ம கோலோக்கால போய் பண்ணி. இப்ப வந்து நானும் 2-3 டிவோட்டீஸ் பார்த்திருக்கேன். அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, மாதாஜி எனக்கு என்னோட ரசா தெரியும், என்னோட ரசா வந்து நான் வந்து குழந்தையா பாக்குறேன். சரி, ஓகே, குழந்தையா பாக்குறீங்கன்னா நம்ம வந்து அந்த லெவலுக்கு எலிவேட்டடா நம்ம பசங்களுக்கு வந்து அதாவது வீட்டுல சமைக்கவே மாட்டோம். அப்போ கிருஷ்ணருக்கு பிடிக்கலன்னா நம்ம வீட்டுல தொட்டு கூட பார்க்க மாட்டோமோ, அந்த லெவல்ல நம்ம இருக்குமா? இருக்காது. கிருஷ்ணருக்கு சைட்ல கொஞ்சோண்டு வச்சுட்டு நம்ம மத்ததெல்லாம் சாப்பிடுவோம். அப்போ நம்ம பக்தி பாவம்னு ஏன் சொல்றோம்? அதே மாதிரி நம்ம வந்து மாதுரிய ரசம், நான் வந்து அவரைதான் பிரியப்படுவேன். நிஜமான மாதுரிய ரசம் நம்மளுக்கு இருந்துச்சுன்னா நம்ம வந்து ஒருத்தனை கண்ணு எடுத்து பார்க்க மாட்டோம். நினைச்சு பாருங்க, மாதுரிய ரசனா நம்ம வந்து அவரை வந்து பிரியத்தோட பாக்குறது, ஒண்ணு கணவனாவோ இல்ல லவராவோ. ரைட். அந்த மாதிரி கான்ஜுவல் ரிலேஷன்ஷிப் அவர்கிட்ட இருக்கச்சே நம்ம இங்க லோக்கலா இருக்கிற யாராவது, லோக்கல்னு நான் சொல்றது கணவனையும் சேர்த்து சொல்றேன், சொந்த கணவன். மாதாஜி என்ன அப்படி சொல்றீங்க? என்னோட சொந்த கணவன்னு உங்க மைண்ட்ல ஒருத்தங்க இருந்தாங்கன்னாலே நம்ம அந்த பாவத்துல கிருஷ்ணர் கிட்ட இல்லைன்னு அர்த்தம். எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கு 2-3 பசங்க, இன்னும் கூட கணவனோட இருந்துட்டு கூட, ஆனா மாதாஜி நான் வந்து அந்த பாவத்துல இருக்கேன்னு சொல்லிட்டு, அந்த பாவத்துல இருந்தா நம்மளோட சொந்த கணவனே நம்மளுக்கு 3வது மனுஷனா இருக்கு. ரைட். அவர் நம்ம கிட்ட வந்தாலே நம்மளுக்கு உடம்பு ஒரு மாதிரி, இப்ப நம்மளுக்கு ஆகுறது இல்லையா? இப்ப எவனாவது ஒருத்தர் நம்ம கிட்ட வந்து
பின்னாடி இருந்து பார்ப்பான், எங்க இருந்தோ பார்ப்பான். ஆனா பெண்களுக்கு அது ஒரு பவர், ரைட்? பின்னாடி கண்ணு இல்ல, பட் அதுதான் நம்ம வந்து ஞான சக்ஷு. நம்ம ஞானத்தால நமக்கு தெரியும் இன்னொருத்த நம்மளை முறைச்சிட்டு இருக்கான்னு. எந்த வயசா இருந்தாலும் 16 வயசுலயும் நம்மளுக்கு தெரியும், 60, 80, 70 வயசுலயும் நம்மளுக்கு தெரியும். அதே மாதிரி ஒரு 70 வயசுல கூட ஒருத்தன் வந்து ஒரு மாதிரி இருந்தானா நம்மளுக்கு பிடிக்காது. எனக்கு 70 வயசு தானே, நம்ம இருக்க மாட்டோம். அதுதான் பாவம். ஏன்னா ஒரு பாவத்தை தெரிஞ்சுக்கணும்னா அதோட ரசத்தையும் புரிஞ்சுக்கணும். அந்த ரசம் புரிஞ்சுச்சா இன்னும் கூட நான் என்ன சொல்வேன்னா, அந்த பாவத்துக்கு வந்தவங்க உடலால கம்ப்ளீட்டா யாரோடையும் நினைச்சு பார்க்க மாட்டாங்க, அண்ட் மனசாலையும் நினைக்க மாட்டாங்க. பீரா பாய் சொல்லியிருக்காங்க, ரைட்? மனசால யோசிக்க கூட முடியாது, ரைட்? அந்த மாதிரி இருப்பாங்க. நம்ம எல்லாம் வந்து அதான் நிறைய பேர் சொல்லுவாங்க, ஓ நான் வந்து பிள்ளையார வந்து கிருஷ்ணர் மாதிரி. அது எப்படிங்க நினைப்பீங்க? நம்ம வந்து ஒருத்தரை இன்னொருத்தர் மாதிரி நினைக்கிறதே தப்புன்னு. தாய் ஸ்தானத்துல யார வேணா வைக்கலாம், ஆனா பொண்டாட்டி ஸ்தானத்தையோ புருஷன் ஸ்தானத்தையோ யாரையும் நம்ம இமேஜின் கூட பண்ணக்கூடாது, அது பாவம் சொல்லுவாங்க இல்லையா? அப்படி இருக்கச்சே ஒரு ஆண்டவன் கிருஷ்ணர்ன்றவர் வேற, நம்ம இவர் என்னது பிள்ளையார்ன்றது வேற. பிள்ளையார் வேண்டது தப்பு இல்லை, நெக்டர் ஆஃப் டிவோஷன் சொல்லியிருக்காங்க. ஆனா எனக்கு கிருஷ்ணர் பக்தி கொடு அப்படின்னு வேணா தப்பு இல்லை. ஆனா எனக்கு நான் உன்னை கிருஷ்ணர் நினைச்சிட்டு கும்பிடுறேன்னா, அப்ப நான் வந்து உன்னை புருஷன் நினைச்சிட்டு யாரையாவது ஒருத்தர் கட்டி பிடிச்சா நல்லா இருக்குமா? இல்ல நான் உன்னை போட்டா பலார்னு ஒரு அறை அறையிறோம் இல்லையா? அதே கான்செப்ட் தான் ஆண்டவனுக்கும். நம்ம கன்வீனியன்ட்ன்றதால நம்ம கன்வீனியன்ஸ்க்கு எடுத்துக்க கூடாது. சஹஜான்றது அவங்களே அந்த கன்வீனியன்ஸ்க்கு அப்படின்னு நினைச்சிட்டு அதே மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு நான் தான் கோபின்னு சொல்லிட்டு தெரியும். சோ அதுதான் சஹஜா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச் மாதாஜி, நல்லா அப்சர்வ் பண்ணிருக்கீங்க. தேங்க்யூ சோ மச் மாதாஜி, ரொம்ப எக்ஸ்பிளனேஷன் ரொம்ப நல்லா இருந்தது. தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா. ரொம்பவே நல்லா இருந்தது. ஹரே கிருஷ்ணா. நல்லா இருந்தது, ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. தேங்க்யூ சோ மச். நான் ஒரு கதை சொல்லலாம்னு இருக்கேன், நாங்க தெரிஞ்சுக்கிறோம். ஆமா, இதெல்லாம் நாங்க தெரிஞ்சுக்கணும் மாதாஜி, எங்களுக்கு எல்லாம் தெரியாது. ஆக்சுவலா இப்பதான் தெரிஞ்சுக்கிறோம். நானும் இப்போ தெரிஞ்சுக்கிட்டதா, நானும் பிறக்கல ரொம்ப விஷயங்களா ஒரு வருஷமா உங்களோட சேர்ந்து கத்துக்கிறதுதான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா.